வணக்கம் நண்பர்களே, இது ஹெல்த் ஃபார் யூ தமிழா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எந்தெந்த ஃபுட்டு சாப்பிட்டா சீக்கிரமாக வெயிட் கெயின் பண்ணலாங்கிறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வியூ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுறீங்க. வாங்க நம்மளே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுட்டு, இந்த ஃபுட்டில் நம்ம 2 டைப்பாக பிரிக்கணுங்க. ஒன்று ப்ரோட்டீன், இன்னொன்று கார்போஹைட்ரேட். ப்ரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் தாங்க இதில் மெயினான ரோல் ப்ளே பண்ணுறது. கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் ப்ரோட்டீன் இது 2 பேஸ் பண்ண ஃபுட்டு மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். பனானா இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, பொட்டாசியம், மேக்னீசியம், ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட். இதை நீங்கள் டெய்லி 2 வாழைப்பழம் மினிமம் 2 சாப்பிடலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பீனட். 100 gram of peanut, 570 calories, 21 gram of protein and 24 gram of carb. ஃபேட்டு 48 கிராம் இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி பேட் கொலஸ்ட்ரால் இல்லை, குட் கொலஸ்ட்ரால். எக்கு, எக்கில் 13 gram of protein. ஒரு நாளைக்கு நீங்கள் 5 முட்டை சாப்பிட்லாங்க. 5 முட்டையில் 3 முட்டை முழுசாக, அதாவது மஞ்சள் கருவு எடுக்காமல் நீங்கள் முழுசாகவே சாப்பிட்லாம். மிச்சர் ஐட்டம் அந்த பெரிய எக் ஒயிட்டை மட்டும் சாப்பிட்லாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட் பிரெட். நார்மலாக ஒரு பேக்கரியிலே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஒரு நாளைக்கு 4 to 6 ஸ்லைஸ் நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு ஸ்லைஸில் பார்த்தீங்கன்னா 3.1 gram of protein இருக்குது. அண்ட் கார்போஹைட்ரேட்டும் அதில் நிறையவே இருக்குது. சோயா சக்கீஸ்னால் வேற ஒன்றும் இல்லைங்க, மீன் மேக்கர் தான். 100 gram ஆஃப் சோயா சக்கீஸில் கார்போஹைட்ரேட் இதில் 7.5 கிராம் இருக்குங்க. ஃபைபர் 5.3 கிராம், அதாவது ஃபேட்டு 7 கிராம் அண்ட் ப்ரோட்டீன் 15.6 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. இது ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டு ஃபுட்டாக இருக்கும். வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஒரு பேக் சிக்கன் பிரெஸ்ட்னா அந்த விங்ஸோ அதோட லெக்ஸோ இல்லைங்க, அதோட செஸ்ட், அந்த செஸ்ட் பார்ட்டு தான் சிக்கன் பிரெஸ்ட்னு சொல்லுவோம். அது 100 கிராம் உங்களுக்கு 30 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன், அதாவது 30 கிராம் ப்ரோட்டீன் உங்களுக்கு இதில் கிடைக்குது. வெஜிடேரியன்ஸுக்கு இது ரொம்பவே ஒரு ப்ரோட்டீன் நிறைய தர ஒரு ஃபுட். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் பீஸ், அதாவது பச்சை பட்டாணி, ப்ராக்கலி, காலிஃப்ளவர், இந்த மாதிரி வெஜிடேபிள்ஸில் உங்களுக்கு நிறையவே ப்ரோட்டீன் நிறைய தர ஒரு ஃபுட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இது ஹெல்த் ஃபார் யூ தமிழா.